ஹாய் எவ்ரிவன், வெல்கம் டு பிஜே விளாக்ஸ். நான் இன்றைக்கி எதுக்கு தனியாக இப்படி சீக்ரெட்டாக பேசிகிட்டு இருக்கேன்னா, ஃபஸ்ட் டைமாக ஒரு ப்ராங்க் ட்ரை பண்ண போகிறேன். ஸோ வாங்க நம்ம கிளம்பிட்டு வேறு ஒரு கேம் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு தான் சொல்லி கூப்பிட்ருக்கேன். அப்புறம் அங்கே வந்ததுக்கப்புறம் எனக்கு தூக்கம் வர மாதிரி, அதாவது நான் கொட்டாய் விட்டுட்டே இருக்கிற மாதிரி தான் சிம்பிளாக ஒரு ப்ராங்க் பண்ண போகிறேன். எப்படி அவுட்கம் வருதுன்னு பார்க்கலாம். மக்களே, ஏதோ பேப்பர் சேலஞ்சு, வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இதெல்லாம் ஆட்பட ப்ளூபர்ஸ்ல பார்த்துக்க. ஆரம்பிக்கலாமா? ஆரம்பிக்கலாங்களா? ஹாய். பேபிடிச்சு பேபிடி வீடியோ இதாயிரம் எடுத்துருவாங்க. இன்னைக்கு நம்ம என்ன சேலஞ்சுன்னு எனக்கு தெரியல, ஆனா ஏதோ ஸ்டோன் பேப்பர் சிசரா, அது என்னன்னு எனக்கு தெரியல. பேப்பர்லாம் எடுத்து வந்திருக்கா, வாங்க பார்க்கலாம். ஸோ ரூல்ஸ் நான் ரூல்ஸ் எல்லாம் ஒன்றும் இல்லை, ரூல்ஸ் இல்லை, வாங்க போகலாம். லிப்ஸ்டிக் எல்லாம் போகுது. அண்ட் ஹாய் எவ்ரிவன், வெல்கம் டு பிஜே விளாக்ஸ். எல்லாருக்கும் வணக்கம். உண்மையை நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா குளிச்சுட்டு இப்படி ஏசில நின்னா தூக்கம் வராம என்ன வரும்? நீங்க என்றோ சொல்லுங்க. எனக்கு தூக்கமா வருதுங்க. விளையாடுனா எனக்கு போயிடும். இன்னைக்கு நம்ம என்ன விளையாட்டு விளையாடுறோம் அதெல்லாம் சொல்லியாச்சு ஆல்ரெடி. உள்ள கையை போடுறீங்க, எனக்கு தெரியல. தூக்கமா இருக்கு. சரி சொல்லு. சீரியஸா வீடியோ எடுக்கணும்னா எல்லாம் நான் உறங்க போறேன். தூக்கம் வரதுன்னா அப்ப நான் தானே உறங்கணும், நீங்க எதுக்கு உறங்கணும்? வேண்டாம். விட மாட்டான். ஹாய் எவ்ரிவன், வெல்கம் டு ஏஜே விளாக்ஸ். இனி நான் தூங்க மாட்டேன், கொட்டாவி விட மாட்டேன். ஓகே தானே? ஹாய் எவ்ரிவன், வெல்கம். ஒண்ணு என்ன நீ வாய கொட்டாவி விட்டுட்டாங்க. கொட்டாவி பிராங்க். என்ன பிராங்க்? கொட்டாவி பிராங்க். மக்களை அவங்கள பிராங்க் பண்ணணும்னு நினைச்ச நிலைமைய பாத்தீங்களா? என்ன பிராங்க் இது? சும்மா ட்ரை பண்ணி பார்த்தேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா நீங்க சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு ஃபன்னான வீடியோல மீட் பண்ணலாம். அது வரைக்கும் எனக்கு பிராங்க் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு மக்களுக்கு சரி, உங்களுக்கு மக்களுக்கு சிரிப்பு வருதா, இந்த பிராங்க் பிடிச்சிருக்கான்னு ஜஸ்ட் ஒரு சின்ன ட்ரை தான். உங்களோட கமெண்ட்ஸ்ல நீங்க சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பை பை.